देखिए नथुराम गोडसे जहाँ तक कि तो सारे पब्लिक को पता है कि उसके मैटर काफ़ी बड़े थे गांधी जी से लेकर अभी तक। इस फिल्म में वो सारी सच्ची घटनाएं हैं दर्शाए गए हैं जो गांधी जी के साथ हुई हैं। चाहेंगे कि इस फिल्म को आप लोग देखें और इसका डायरेक्टर जो है हमारे वरुण देव सर और ये हमारे नेताजी है गेस्ट अपीयरेंस और हमारे असिस्टेंट डायरेक्टर है रमेश जी और भी सारी टीम जो टेक्निकली यहाँ पे आए हैं। आप देख सकते हैं साउथ की बहुत ही अच्छी टीम है और सब लोगों ने हम लोगों ने काफ़ी मेहनत की इस फिल्म के लिए और बहुत ही शोर गुल से फिल्म ला रहे हैं। तो हम चाहेंगे कि आप दर्शकों को पसंद आए और आप लोग ढेर सारा प्यार दीजिए। सर आप क्या कहना चाहेंगे एज अ डायरेक्टर हाउ इज फिल्म ऑफ नेशनलिस्टिक पीपल दिस इज द फिल्म फॉर हिंदू धर्म वी आर स्ट्राइविंग हार्ड इन तमिलनाडु फॉर हिंदू धर्म इसलिए हम फिल्म ले रहे हैं। वी आर श्योर दैट दिस फिल्म हिट ईच एंड एवरी हिंदूज एंड एवरी इंडियंस इन दिस इंडिया सो वी होप द बेस्ट विल कम आउट आफ्टर दिस रिलीज। सर टेल अस अबाउट योर एक्सपीरियंस एज अ डायरेक्टर। देखिए फिल्म के बात करें तो मेकिंग बहुत ही अच्छा हुआ और बहुत ही अच्छा लगा काफ़ी सेट पे हम लोग हैप्पी होके काम किए और एक फैमिली मेंबर की तरह वहाँ एक क्रिएटिव चीज़ें करने में टाइम जाती है वैसे बहुत सारी सीनों पे हम लोग डिस्कशन किए हैं और एक्शन सीक्वेंस आप इस फिल्म को देखोगे तो लेविस्ट है जैसा कि आप ट्रेलर में दो तीन शॉट आपको लगा होगा गर्दन कटने का शॉट है तलवार बाजी है और भी ये जो फॉलिंग शॉट है तो आपको इंटरेस्टिंग लगा और नई चीज़ें ला लें एक नेचुरल चीज़ और कितना इम्पोर्टेंट है इस तरह के सब्जेक्ट ऑडियंस के सामने आए और उनको पता चले ये ट्रू बेस्ड। देखिए अगर ये सब्जेक्ट पब्लिक के लिए बनी है तो पब्लिक की लाइक ही चीज़ें बनी है क्योंकि पब्लिक के लाइफ से रिलेटेड स्टोरी है तो हम चाहेंगे कि ये सारे जो भी पब्लिक है मतलब ये स्टोरी बनी है हमारे वो ऑडियंस के पॉइंट ऑफ व्यू से बनी है तो हर ऑडियंस को इस फिल्म को देखना चाहिए और ये सबसे बड़ी चीज़ है कि लाइफ से जुड़ी हुई कहानी तो रियलिस्टिक है हर इंसान को देखना चाहिए इस फिल्म को और इससे सीखना चाहिए कि क्या है इसके अंदर की कहानी। और ये फिल्म कहाँ कहाँ पर रिलीज होने क्या तमिलनाडु में? देखिए ये फिल्म कम 10 भाषा में रिलीज हो रही है जिसमें आप सबसे एक निवेदन है कि इस फिल्म के अंदर जो कहानी है वो आप सबसे जुड़ा हुआ है तो आप सबको इस फिल्म को जरूर एक बार प्यार दीजिए और अपना आशीर्वाद दीजिए और इस फिल्म को जरूर एक बार देखिए आपको दिल को छू जाएगी। थैंक यू सो मच। थैंक यू। नमस्ते नादर हम पिक्चर के लिए भाई से आया है इनका मालूम पड़ेगा ये फील कर रहा है हिंदी मालूम नहीं आप लोग से अच्छे से बात करने के लिए हिंदी मालूम रहता तो अच्छा रहता था लेकिन हमारा गांव में ज़्यादा 50 साल से हिंदी सिखाए नहीं हिंदी सिखाता तो अच्छा रहता था जी लेकिन वो अभी फील कर रहा है हिंदी आप लोग से बात करने के लिए नहीं हो रहे अभी बात। गुड इवनिंग टू एवरीबॉडी आई एम ग्लैड टू वेलकम अस पीपल्स टू साइड Like us. We thanks all the Mumbai media and press people here. The Tanjavur people built by our great Tamil king Rajaraja Solan was protected from Mughalai attack by the great Chhatrapati Shivaji Maharaj. I feel proud to speaking on his own Marathi Bhumi. I apologize to you all for unable to speak in Hindi, which is accepted in Pan India. Though our Tamil Nadu is in India, learning Hindi is still prohibited in our government schools, where poor students studies. People who gain air to pay high fees get the Hindi education in private schools. I pray Lord Pan
and Lord Ram, Iswar and Lord Pandurangan to change this state. Thank you. பத்திரிகைகள் அனைவருக்குமே என்னுடைய வணக்கம். எங்கள் மீது வந்து அதாவது மும்பை வந்திருக்குன்னு தெரிஞ்ச உடனே யூனிட்ல உள்ள எல்லாருமே மிகவும் அன்போடு வந்து பழகினாங்க, பேசினாங்க. ஆனா நீங்க பேசுற அந்த பாஷை, அதாவது எப்படின்னா அந்த நான் இந்தியாவில் பிறந்து ஹிந்தி எப்படின்னா தெரியாம இருக்கிறத நினைச்சு நான் மிகப்பெரிய ஒரு வேதனை அடைகிறேன். அதற்கு காரணம் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். எங்களை 50 விருதமா ஆண்ட திராவிட கட்சிகள் எங்களை ஹிந்தி படிக்க விடாம ஹிந்தினா என்னன்னு தெரியாம எங்களை வந்து வளர்த்துட்டாங்க. எங்க பிள்ளைகளுக்கு ஹிந்தி தெரியக்கூடாதுன்னு சொல்லி அடுத்தடுத்து அவங்க வந்து அதற்கான அதை முடக்க வேண்டுங்கிற ஒரு முறை, அதாவது எப்படின்னா தமிழ தான் பிறந்த மொழியை யாரும் விட மாட்டாங்க, தமிழை யாரும் மறக்க மாட்டாங்க. ஆனா பிற மொழிகள் தெரிஞ்சாதான் இந்தியாவில வந்து நம்ம போய் வாழ முடியும், ஒரு சில நண்பர்கள்ட்ட பேச முடியும். இப்படி நிறைய நண்பர்கள் என்கிட்ட வந்து நீங்க பேசும்போது நீங்க பேசுறது எனக்கு புரியல, அதை நினைச்சு நான் வேதனைப்படுறேன். இதுக்கு காரணமா இருந்த 50 வருஷமா எங்களை ஆண்ட திராவிட கட்சிகளை நான் வன்மையா கண்டிக்கிறேன். தமிழகத்துக்கு போய் இதெல்லாம் கண்டிப்பான முறையில வந்து நான் பேசுற பேச்சு தமிழகத்துக்கும் போகும். என் மக்கள் வந்து அந்த வேதனையில தான் இருக்காங்க. இன்னைக்கு என் பிள்ளை என்ன படிக்கணும் அப்படிங்கறத நான் தான் முடிவு பண்ணணும். அது அந்த படத்தோட ட்ரெய்லர்ல எங்க எல்லாருடைய இந்துக்களுடைய மனசுல என்னென்ன இருக்கோ அதை எல்லாத்தையும் பாசமிகு அண்ணன் வீரமுருகன் அவர்கள் வந்து ஒரு காந்தி இறந்தது மட்டும்தான் நமக்கு தெரியும். அதாவது காந்தியை சுட்டுட்டாங்க, யார் சுட்டப்பா? கோட்சே சுட்டுட்டான். அப்போ கோட்சே யாரு? ஆர்எஸ்எஸ்ல உள்ள ஒரு நபர் கோட்சே. அப்போ இதுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு இதுக்கு தொடர்பு இருக்கு. இப்படியே கொண்டு போய் இந்த வரைக்கும் அப்படிதான் இருக்கு. ஆனா காந்தி ஏன் இறந்தாரு? காந்தி உடல்ல எத்தனை குண்டுகள் வந்து பதிஞ்சது? கோட்சே சுட்டது 2 குண்டு, காந்தி உடல்ல இருந்தது 3 குண்டு. அப்ப அந்த 3வது குண்டு யாரு குண்டு அப்படிங்கறத முதற்கொண்டு தெளிவான முறையில தன்னுடைய படத்துல வந்து காட்டியிருக்காரு. மக்களுக்கு உண்மை புரியணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல, ஏன்னா இந்த நாட்டுல பெரும்பான்மை மக்களை கேவலம் ஓட்டுக்காண்டி, எலெக்ஷன் வருது ஓட்டுக்காண்டி மிகவும் கேவலமான முறையில நடத்துவதுன்னா அது வந்து தமிழகத்துல ஆண்டுகிட்டு இருந்த கட்சிகள் தான். 50 வருஷம் சுதந்திரம் வாங்கின நாள்ல இருந்து பெரும்பான்மை மக்களை வந்து சிறுமப்படுத்திடுவோம். ஏன்னா சிறுபான்மையோட வாக்குகள் காண்டி அந்த மக்கள் மீது பாசத்தில் இல்லை, சிறுபான்மை மக்கள் மீது பாசமும் கிடையாது, திராவிட கட்சிகளுக்கு வந்து அன்பு கிடையாது. வாக்கு வங்கிகளுக்காக அந்த வாக்கு பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினால, ஏன்னா அந்த மக்கள் யூனிட்டா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காண்டி பெரும்பான்மை மக்களுடைய மத சடங்குகள்ல வந்து இவங்க வந்து தலையிடுவாங்க. நாங்க தமிழகத்துல வந்து 90% நாங்க இந்து மக்கள் இருக்கோம்னா எங்களுடைய மக்கள் அனைவருமே எங்களுடைய பண்டிகைக்கு எங்களுடைய திராவிட கட்சியை சேர்ந்த நாங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கக்கூடிய யாரும் வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் நினைச்சு எங்களுக்கு வந்து மிகவும் வேதனையா இருக்கும். நாம இந்துவா பிறந்திருக்கோம். இப்ப வந்து வணங்கக்கூடிய ராமர்ல இருந்து இன்னைக்கு சிவபெருமான்ல இருந்து எல்லா கடவுள்களுக்கும் இருப்போம், எல்லா கடவுளுக்கும் மூல இடம் மூலஸ்தானம் தமிழகம், தமிழ்நாடு. அப்பேற்பட்ட ஆன்மீக பூமியை வந்து அந்த கலாச்சாரத்தை அழிக்கணும், இந்த மதத்தை எப்படின்னா ஒழிச்சிடணும், இந்த மதத்துக்கு முக்கியத்துவம் கூட நினைக்கிறது 50 வருஷமா எங்களை ஆண்ட திராவிட கட்சிகள். அதை நினைச்சுதான் எங்களுக்கு மிகவும் ஒரு வேதனை. ஒரு நாட்டு ஆளுகிற மன்னன் இப்ப மன்னன் இல்லை, அதனால முதலமைச்சர். அப்ப ஒரு நாட்டு ஆளுகிற மன்னர் தன்னுடைய மக்களுடைய மனநிலையை அறிஞ்சு அவர்களுடைய சடங்குகளுக்கு எந்த ஒரு தடங்கள் இல்லாம அவர்களை வந்து நிம்மதியா சாமி கும்பிட விடாங்க. இது அது எப்படின்னா அவங்களுடைய வழிபாடு தலங்கள்ல தலையிடக்கூடாது. அதாவது இந்துக்கள் பெரும்பான்மையா இருந்தாலும் சகிப்புத்தன்மை வந்து இந்தியாவில இந்துக்களுக்கு மட்டும்தான் இருக்குங்கிறது என்னோட கருத்து. அதாவது அனைத்து மதங்களையும் நான் வந்து குறை சொல்ல வரல, அந்த மதங்களிலையும் ஒரு சில நல்லவங்க இருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து ஒற்றுமை வந்து இன்னைக்கு வந்து ஒரு சில இடத்துல
இன்னைக்கு நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும். அதாவது என்னன்னா, நம்மளுடைய நிலைமை என்ன, அதாவது இந்தியா சுதந்திரம் பெறும் பொழுது அப்போ வந்து நீங்க பார்த்துருப்பீங்க நாடக மேடையில் நடிச்சுதான், நாடக மேடையில தான் வந்து சுதந்திர போராட்டத்துக்கான அந்த அந்த போராட்டங்களை நாடக மேடைகளில் நாடகம் நடிச்சு அப்படிதான் கொண்டு வந்தாங்க. அப்படிதான் மக்களிடையே வந்து சுதந்திர வேட்கையை வந்து கொண்டு வந்தாங்க. பாரதியார் வந்து பாடல் மூலமா கொண்டு வந்தார், கவிஞர்கள் எழுத்து மூலியமா கொண்டு வந்தாங்க, ஒவ்வொரு கவிதை மூலியமா வந்து சுதந்திரத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அப்படி வாங்கி அப்படிங்க எண்ணற்ற உயிர் பலிகள் வந்து கொடுத்து வாங்கிய சுதந்திரம் இன்னைக்கு இந்த சுதந்திரத்தை நம்ம பெற்ற நாளில் இருந்து இந்த பெரும்பான்மை மக்களுக்கு இந்துக்களுக்கு எதிரான நிகழ்வுகள் தமிழகத்தில் வந்து அதிகமான முறையில் நடக்கு. கோயில்களை வந்து அசால்ட்டா, அதாவது எப்படின்னா ஒரு கோயிலை இடிக்கணும், ஒரு ஒரு அதாவது எப்படின்னா ஒரு ஆக்கிரமிப்புல இருக்கு கோயில், கோயில் தான் வந்து 100 வருஷமா 200 வருஷமா இருக்க கோயில ஆக்கிரமிப்புன்னு சொல்லி இடிக்கும் பொழுது ஒவ்வொரு இந்துக்களுடைய மனசு வேதனைப்படுது அங்க தமிழகத்துல. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் யாரு, அந்த மக்களை ஓட்டு வங்கிய வாங்குவதற்காண்டி ஒரு சில வெளிநாட்டை சேர்ந்த ஒரு என்ஜிஓக்கள் அந்த நேரத்துல பாட்டு பாடி நாடகம் நடிச்சு சுதந்திர போட்ட கொடுத்தாங்க. இப்போ வாசமிகாண்ட வீரமுருகன் மாதிரி சினிமா மூலியமா, இன்னைக்கு சினிமா மூலியமா இந்துக்களுக்கு வந்து வந்து ஏற்படக்கூடிய அநீதிகளையும் அக்கிரமத்தையும் வெளியே கொண்டு வராங்க. ஒரு சிறு தவறு இந்துக்கள் ஏதாவது வந்து மத ரீதியாக ஏதாவது ஒரு ஒரு பிரச்சனை பண்ண அதை உலகமெல்லாம் ஊதி தள்ளுவதற்குன்னு சொல்லி ஊடகங்கள் இருக்கு. ஊடகங்கள் அந்த வேலையை தான் பார்ப்போம். ஏன்னா ஊடகங்கள் எல்லாமே மத ரீதியாக இந்துக்களை வந்து எப்படின்னா எதிர் எப்படின்னா இந்துக்களை எதிரியாக நினைக்கக்கூடிய ஊடகங்கள் தான் தமிழகத்தில் வந்து அதிக இந்துக்களுக்கு சனாதான என்ன செய்யும் காலையில் பெண்களான பெண்கள் தான் காலையில்